எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன குடிசை மாதிரி இருக்குது அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இது ஒரு வித்தியாசமான ஒரு இடம். த ஃபார்ம் அப்படின்னு சொல்லி சென்னையில் ஓஎம்ஆரில் இருக்குது. எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சத்யபாமா காலேஜ். அப்போ சத்யபாமா காலேஜுக்கு எதிர்காப்பில் இருக்குது. இதுதாங்க மெனு கார்டு. மெனு கார்டு பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. மெனு கார்டு வந்து இதுதான் மெனு கார்டு. இதில் வந்து மெயினாகவே இந்த ஹோட்டலில் ஃபேமஸே வந்து பார்த்திங்கன்னா பீஸா. அப்புறம் என் பொண்ணு வந்துட்டு பீஸாலாம் சாப்பிட மாட்டா அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவளுக்கு வந்துட்டு ரைஸ் சொல்லியிருக்கேன். பட் நல்லாயிருக்கும். அதான் ஹேண்ட்மேடு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஹேண்ட்மேட் பீஸா. அது ஹேண்ட்மேடில் வந்துட்டு சிக்கன், நம்ம எக்ஸ்ட்ரா சிக்கன் சொல்லிக்கலாம், இல்லை என்ன டாப்பிங்ஸ் வேணாலும் சொல்லிக்கலாம். சிக்கனு இல்லை வெஜ்ஜீஸு இல்லை வந்துட்டு சீஸு எது வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம சாப்பிடுவோம். ரொம்ப நாள் ஆச்சு இங்கே வந்து. பட் வந்து இங்கே நிறைய வந்துட்டு பிளேசஸ் விசிட்டும் இருக்குது. அதை வந்து ஃபார்ம் மாதிரி இவங்க வந்து ஒரு பண்ண மாதிரி வச்சுருக்காங்க. அதை தாண்டி வந்துட்டு ஹார்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து டேர்ட்டில் நிறையா இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்கலாம். குழந்தைங்க கூட வந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுற ஒரு இடமா வந்து இது இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக வாங்க. நான் டேஸ்ட் வரட்டும் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்கிறேன். ஓகே, இங்கே தாங்க அந்த ஃபயர்வுட் பீஸா ரெடி ஆகிற இடம். இதுதான் அந்த சரௌண்டிங்ஸ். பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா ஒரு காமாக இருக்கும். இங்கே வந்து பெட்ஸும் அலவுடு. அதான் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம். ஹாய், அவர் அந்த பீஸாவுக்கு தான் வந்துட்டு கொஞ்சம் இதெல்லாம் எடுத்துகிட்ருக்காரு, ஃபயர் ஆனதெல்லாம். அப்புறம் இப்போ பீஸா டவ் பண்ணுறதையும் அப்படியே கண்டினியூஸாக பார்ப்போம். என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் கண்டிப்பாக இங்கே விசிட் பண்ணுற வேண்டிய ஒரு இடம் சென்னையில் ஓஎம்ஆரில் இருக்குது. மறந்துடாதீங்க. இதுதாங்க மெனு கார்ட்ஸ். பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியுதா, இதெல்லாம் ஒரு தனி மெனு கார்டு. அங்கே சின்னதாக இருக்கிறது வந்து டெசர்ட்ஸுக்கான மெனு கார்டு. ஃபிஷ் மீல்ஸ். எப்படி பாருக்கு? சூப்பர், வேற லெவல். ரொம்ப நைஸாக இருக்குது. அப்படியே நம்ம வீட்டு டேஸ்ட் மாதிரியே இருக்குது. கர்ட்லாம் பார்த்தாலே தெரியுது ஒரு வித்தியாசமாக. நல்லா ஃப்ரெஷ் கர்ட். உங்களை ஸ்னோ கூட்டிகிட்டு போகலான்னு இருந்தேன். வாட் அ பிரிட்டி.
அதாவது ஹேண்ட்மேடுன்றனால இது வந்து திக்னஸே இல்லை, ரொம்ப ஒரு பிளெயினாக இப்படி வச்சாலே இப்படி சாயுது. நல்லா ஒரு டெக்ஸ்சர் பண்ணால் தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நல்லா சிக்கன் பிரியாணி நல்லா வேக வச்சு அதுக்கப்புறம் கட் பண்ணி தான் வச்சுருக்காங்க. அதனால் இன்னும் ஓவர் குக்ட் ஆகிட்டு நல்லா இருக்கும். நல்ல ஒரு கரெக்டான ஒரு காரம். எப்போவுமே பீஸாவில் இந்த ஓரம் வந்து எவ்வளோ திக்காக இருக்குமோ இது வந்து ரொம்ப நைஸாக இருக்கும். அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. ரொம்ப நாள் ஆச்சு இங்கே இப்போ தான் சாப்பிட்றேன். நான் பேசாக தான் சாப்பிட்றதான் பார்த்தா சாப்பிட தான் தோணும் சாப்பிடும். அதாவது வந்து இந்த ரைஸில் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜு இதெல்லாம் இங்கேயே தோட்டத்தில் விளையிறது. இவங்க வந்து வெளியே போய் வாங்குறது இல்லை. நல்லா இருக்கும். வாழைக்காய் நல்லா இருக்காது. மஞ்சள் தூள் போட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. கேர்டு எவ்வளோ நைஸாக எவ்வளோ திக்காக இருக்கும். புது கேர்டு இன்னைக்கு செஞ்ச கேர்டு. இது வந்து வெண்ணெய் தான்ப்பா. பட்டரா கீ இவ்வளோண்டு ஒரு இதில் தராங்க. அது அன்சால்ட்டட்னு நினைக்கிறேன். கீ நல்லாயிருக்கும். ரைஸ் அம்மா இங்கே குழந்தைங்களோட வந்தீங்கன்னா முன்னாடியே வந்து புக்கிங் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பிளேஸ்லாம் சுற்றி காட்டுவாங்க. இதெல்லாம் வந்துட்டு கோட்டு, அப்புறம் வான்கோழி, காக்கு எல்லாமே இருக்குது. என்ஜாயபுளாக இருக்கும். உள்ளே வந்து ஹார்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லிட்டு வந்தீங்கன்னா நல்லா ஒரு டூர் மாதிரி உங்களுக்கு கூப்பிட்டு போவாங்க. டூர் அப்படின்றது வந்து ஃப்ரீ. பட் நீங்கள் வந்துட்டு அந்த முடிச்சுட்டு வந்து நீங்கள் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் அவங்களோட மற்றபடி வேறு எதுவும் இல்லை. பட் ஜாலியாக இருக்கும். கிட்ஸை கண்டிப்பாக கூப்பிட்டு போங்க. நிறைய கவுஸு, பஃபலோஸு எல்லாமே பார்க்கலாம். என்ஜாயபுளாக இருக்கும். இது நம்மளை துரத்திக்கினே வருதுப்பா. அதாவது இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் எங்கள் பேக்ரவுண்டு பார்த்தீங்கனாலே தெரியும். வெளியே இருக்கிறது வந்துட்டு ஓஎம்ஆர். உங்களுக்கு பேக்ரவுண்ட் தெரிலன்னு நினைக்கிறேன். நம்ம இங்கே வந்துட்டு ஃபார்ம் ஹவுஸில் வந்துட்டு நல்லா சாப்பிட்டோம். அதாவது எல்லாமே வந்து அவங்களோட எல்லாமே மேடு ஃபார்ம்லேருந்து எல்லாமே வச்சுருக்காங்க. பார்த்தீங்களா, எல்லாமே கத்துறதுலேயே உங்களுக்கு தெரியும். எல்லாமே இங்கேயே இருக்குது. அவங்க இங்கேருந்தே எல்லாமே பண்ணுறாங்க. பட் வந்து அவங்க மோஸ்ட்லி வந்துட்டு சிக்கன் அதெல்லாம் வந்து மீட்டுக்காக வளர்க்குறது இல்லை, அவங்க எக்ஸுக்காக வளர்க்குறாங்க. இந்த மாதிரி நிறையா இருக்குது. இன்னும் சுற்றி பார்க்கலாம். பட் நான் வந்து இன்றைக்கி சுற்றி பார்க்கல. இவ்வளோ வெயிலில் வந்துட்டு சுற்றி பார்க்குறதுல நம்மளால் நடக்காத விஷயம். அப்புறம் இங்கேயே வந்து ஒரு ஷாப்ஸ் மாதிரி இருக்குது. அவங்கள்ட்டே வந்துட்டு முறுக்குலேருந்து சீஸ் எல்லாமே வந்து விற்கிறாங்க. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கீரையிலேருந்து எல்லாமே நல்லா வந்து இந்த குழந்தைங்களுக்கு வந்து இங்கே நல்லா ஏற்ற இடம் பாருங்கள். போயிட்டுருக்காங்க. தாரு ஹாய் சொல்லு. அதான் வந்து குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே என்ஜாய் பண்ணுற ஒரு இடம். கண்டிப்பாக வந்துட்டு வந்தீங்கன்னா ஓஎம்ஆர் கூட்டுவாங்க. நல்லா ஒரு லஞ்ச் இருக்கிற மாதிரி. அதை மார்னிங் 7:30 to 6:30 முடிஞ்சிருதுன்னு நினைக்கிறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நாங்கள் என்ஜாய் பண்ணியிருக்கோம். இது 3வது தடவை வரும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். நடுவில் ஒரு தடவை வந்து சப்போஸ் உள்ளே போனால் அலோவ் பண்ணாங்கன்னா நான் காட்டுறேன் நான். ஓகே பாய்.